தான் நாங்க ஸ்டே பண்ண போற ரூம். வாங்க, இப்போ டிவி இருக்கு மேல. இதான் பாத்தீங்க ரூம் அழகா இருக்கு. மேல ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த டவல் வந்து டிசைனும் அழகா மடிச்சு வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல எங்க பாத்தீங்கன்னா ஒரு மாவண்டி இருக்குது. எவ்வளவு டீப் இருக்கு? இதான் வந்து லாஸ்ட் ஒன் அங்க போனா வந்து ஒரு ரிப்பீட் இந்த மாதிரி இருக்கு. ஓகே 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 थैंक यू. சோ பேக் சைடு ரிசார்ட் வியூ பாருங்க. நம்ம ஸ்விமிங் பூல் அங்க இருக்கு. இன்னைக்கு நான் ஸ்டீரிங் பண்றது யாரு? நானே. போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 15 ரூபாவும் சில்ட்ரனுக்கு வந்து 5 ரூபாவும் கொடுக்குது. வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு சைக்ளோன் ட்ரிப். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யலகிரி மலை ட்ரிப் தான் வந்திருக்கோம். ஸோ யலகிரி மலை ட்ரிப் இன்னைக்கு வந்து ஒரு ரிசார்ட்ல ஸ்டே பண்ண போறோம். ரிசார்ட் பேர் பார்த்தீங்கன்னா சாரல் குடில்ன்ற ரிசார்ட். பின்னாடி இருக்கிறதா நாங்க ஸ்டே பண்ண போற ரூம். ஸோ வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ரூம் இன்டீரியர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வெளியில என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் ரூம். எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டேஜ் மாதிரி ஹைட்ல தான் கொடுத்து என்னதான் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு சின்னதா பால்கனி இருக்கு. பால்கனி முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 சேர் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன செடிங்க வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு வாஷ் பேஷன் வச்சிருக்காங்க. இப்போ ரூம்குள்ள போவோம். ரூம் டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள பாத்தீங்கன்னா இங்க ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க. டிவி இருக்கு, மேல செட்டப் பாக்ஸ் இருக்கு, சோப்பு ஷாம்பு இருக்கு. ஸோ இதான் பாத்தீங்க ரூம் அழகா இருக்கு. மேல ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான லைட் இருக்கு. பெட் பாத்தீங்கன்னா இந்த டவல் வந்து டிசைனும் அழகா மடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட பேக் இருக்கு, ஹெல்மெட் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு டஸ்ட்பின் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ராஸ் இருக்கு, ஒரு கபோர்ட் இருக்கு. உள்ள கேபிள்ஸ் எல்லாம் என்னோட தான், சார்ஜிங் கேபிள் எல்லாம் வச்சிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா இது பாத்ரூம் நல்லா நீட்டா கிளீனா தான் இருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. ஹாட் வாட்டருக்கு உள்ளே ஹீட்டர் வச்சிருக்காங்க. ஓகே, வாங்க நம்ம வெளியே போவோம். ரூமுக்கு வெளியே பால்கனில இருந்து பாத்தீங்கன்னா வியூ பாருங்க. சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு ஹில்ல தான் இருக்கு. ஸ்டோன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பாறையா இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு நேச்சுரலா இயற்கையான இடமா இருக்குது. இதான் பாத்தீங்கன்னா ரிசார்ட்க்கு நம்ம வந்த வழி. இது பாருங்க, இதுதான் ரிசார்ட்டோட என்ட்ரன்ஸ். இங்க ஃப்ரண்ட்ல கேட் நார்மலா தான் இருக்கு. என்ட்ரன்ஸ்ல இருந்து சுத்தி வியூ பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரிசார்ட் சுற்றி ஃபாரஸ்ட் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த மூங்கில் மரங்கள்லாம் மூடி இருக்குது. ஸோ அடுத்து அப்படியே ரிசார்ட்குள்ளே போனோம்னா என்ட்ரன்ஸில் எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி இருக்குது. ஃபுல்லாக பெயிண்டிங் கலர் இங்கே அடிச்சு வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரிசார்ட்டோட ஃப்ரண்ட் சைடு. பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபென்ட் ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு ஸ்டெப் மேலே வந்துட்டோம். இந்த பக்கம் போனோம்னா அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஸோ வாங்க நம்ம ஸ்விம்மிங் பூல் ஆண்டு போவோம். இன்னும் புதுசாக எக்ஸ்டென்ஷனுக்காக பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. எவ்வளோ டீப் இருக்கு? இதான் வந்து லாஸ்ட் ஒன் அங்க போனா 5 feet இது. ஓ அம்மா, இந்த மீடியம் வந்து ஒரு ரிப்பீட் இந்த மாதிரி இருக்கு. ஓகே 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 थैंक यू. ஸோ பேக் சைடு ரிசார்ட் வியூ பாருங்க. நம்ம ஸ்விம்மிங் பூல் அங்கே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மங்களம் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு. அங்கே தான் வந்திருக்கோம். அந்த கோயிலோட வியூ அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிங் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெடல் போட் நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் 4 பேர் போகலாம். இது பார்த்தீங்கன்னா 200 வாங்கினாங்க. இதே நீங்கள் துடுப்பு அதுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 50 ரூபாவும் சின்ன பசங்களுக்கு 25 ரூபாவும் வாங்கினாங்க. பெடல் போட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோவாக ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாக் மார்க்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு வெளியில் போக வேணாம் சொல்கிறாங்க. இங்கே போட்டிங்ல இருந்து வியூ பாருங்க, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு நான் போட்டிங்ல இருக்கலாம். அப்புறம் போட்ல பெடலிங் பண்றது யாரு? ஸ்டீரிங் பண்றது யாரு?
அடுத்து பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நேச்சர் பார்க் இருக்குது. அங்கே வந்திருக்கோம். இதான் பார்த்தீங்க அந்த நேச்சர் பார்க் வர வழி. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 15 ரூபாவும் சில்ட்ரனுக்கு வந்து 5 ரூபாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம். விவர்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி பேர்ட்ஸ் பார்க் வந்திருக்கோம். இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 100 rupees சார்ஜ் பண்ணாங்க. இந்த இடத்தோட லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. தக்ஷா அப்பா பக்கத்துல போ. சாப்பிட்டதா இல்லையா? இல்ல சாப்பிடல, பறக்க ட்ரை பண்ணு. காதை கடிக்காத கடிக்காத. மண்ணை விளைக்கிற கொண்டு தக்ஷா அப்பா பல வேலை போடுறா. தக்ஷா கிட்ட பாப்பா பக்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் நல்லா ஃபயர் ஆகுது. கூடவே பார்த்தீங்கன்னா சிக்கன் 65. கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது. அதனால தான் கேம்ப் ஃபயர் பக்கத்தில் ஹீட்டாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கு. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சூடான நெருப்புக்கு முன்னாடி சூடாக பொரிச்ச கோழியை சாப்பிடுவோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. 8 மணிக்கு பாருங்கள், ஹோட்டல் முன்னாடி ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. காற்று பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ப்ளஸ் பனியும் இருக்குது. ட்ரீலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங் போட்டிருக்காங்க. நைட் டைமில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா வியூ வந்து அருமையாக அற்புதமாக இருக்குது. மாட்டு வண்டிலையும் பார்த்தீங்கன்னா லைட் சீரியல் லைட் போட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நைட் லேம்ப் போட்டிருக்காங்க. புத்த ஸ்டாச்சு பின்னாடி க்ரீன் லைட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காலை ஒருத்தர் அடுக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பார்ட்டி ஹால்லேருந்து அப்படியே பாருங்கள் வியூ காமிக்கிறேன். See so clear. Ooh, we can see so clear. இந்த ரூம் பாருங்க அருமையாக இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டேஜ் இருக்கிறதுக்கு போவோம். கிளைமேட் கூலிங்காக இருக்குல்ல, நான் ஏசி தான் எடுத்தோம். ஏன்னா இப்போது கிளைமேட் கண்டிப்பாக வந்து ஃபேன் கூட போட முடியாது, அந்தளவுக்கு சில்லுன்னு இருக்குது. இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் டல்லாக தான் இருக்கும். நம்மளோட ரூம் முன்னாடி இருந்து பாருங்கள் வியூ. இயற்கையான ஒரு இடத்துல இருக்கிறது நல்லா அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. விவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட டின்னர் வந்துருச்சு. டின்னர் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் மஷ்ரூம் கிரேவி
கிரேவி, மிக்ஸ்டு நான்வெஜ் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் ஃபயர் முன்னாடி தான் நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் தூங்க போகிறோம். ஓகே, குட் நைட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அனுப்பிடுங்க. அதான் பார்த்தீங்கன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, தேங்க்யூ.